ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வீடியோ லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு நம்ம சேனல்ல கிரைண்டரோட அன்பாக்சிங் பார்க்க போறோம். இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் இருக்க வேண்டிய கிரைண்டர் தான் நான் சொல்லுவேன். நான் இந்த கிரைண்டர் எங்க வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல மீனாட்சி அண்ட் மீனாட்சி அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து யூடியூப் சேனலும் வச்சிருக்காங்க. நான் நிறைய நாள் அவங்களோட சேனல் நான் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன். எனக்கு கிரைண்டர் வந்து எங்க வீட்டில் இருந்த கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. நல்லா ஒரு 17 வருஷம் ஓடின கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த கிரைண்டர் வாங்கினேன். டில்ட்டிங் கிரைண்டர் மாடலு MM04 அப்படிங்கிற மாடலு. இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கினேன். இப்போ அன்பாக்சிங் வந்து இப்போ பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப செக்யூராக அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. ஆர்டர் போட்டு ஒரு 15 டேஸில் வந்துரும்னு சொன்னாங்க. எனக்கு 13 நாளில் வந்துச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ மெனக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க வந்து பேக்கிங் வந்து எவ்வளோ பக்காவாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. இதில் ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க, நம்ம வாங்கின பில்லு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்க, அந்த கிரைண்டரை சுற்றி எந்த அளவுக்கு செக்யூர் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னு பாருங்க. இது ஓப்பன் பண்ணுறதுக்கே அவ்வளோ டைம் ஆயிடுச்சுங்க உண்மையிலேயும். இப்போ இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா MM04 டில்ட்டிங் கிரைண்டர்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம வெளியில் எடுத்தாச்சு. இதுல வந்து இன்னொரு ட்ரம் வந்து இன்னொரு கிரைண்டர், குட்டி கியூட்டான கிரைண்டர் ஒன்று கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் எப்படிலாம் யூஸ் பண்ணலாங்கிறதுக்கு நான் ரிவ்யூ வந்து தனியாக நான் கொடுக்குறேன் நம்ம சேனல்ல. பாருங்க, இந்த கிரைண்டர்ல இந்த நேம் போட்டிருக்காங்க பாருங்க, மீனாட்சி அண்ட் மீனாட்சி அப்படிங்கிற சிம்பிள். பார்க்கறதுக்கே அவ்வளோ அட்டகாசமா இருந்துச்சு. இந்த மூடியை பத்தி சொல்லி ஆகணும். இவங்க கொடுத்துருக்கிற மூடி பார்த்தீங்கன்னா கீழே போட்டாலும் உடையாது அப்படின்னு சொன்னாங்க. அது அப்புறமா காட்டுறேன். இப்போ இது பாருங்க, இது வந்து ஆட்டா நெடில். இது அதாவது சப்பாத்தி மாவு பேச்சதுக்கான ஒரு இது கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, இது வந்து பாலிகார்பன் சொல்லி சொன்னாங்க. கீழே போட்டாலும் உடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒவ்வொன்றா நம்ம என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கேபிள் வயர் கொடுத்துருக்காங்க, அது கிரைண்டர் மாட்டி விடுறதுக்காக. இப்போ இது கூட இது வந்து மெனுவல் புக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது தேவையே இல்லை, அவங்களோட யூடியூப் சேனல் பார்த்தாலே ரொம்பவே சூப்பராக புரியுது. சில பேர் ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து கோகோனட் துருவுறது, தேங்காய் துருவல். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன கிரைண்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேயும் நம்ம மாட்டிக்கலாம், இதுலேயும் மாட்டிக்கலாம். இப்போ இதுவும் அந்த சின்ன கிரைண்டருக்கும் இது ரெண்டுத்துக்கும் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. கல் மட்டும் 2 கல் கொடுத்துருக்காங்க. கல் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசா இல்லை, வெயிட்டுக்கு அது வெயிட் நல்லா ஜாஸ்தியாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கிரைண்டர் பாருங்க எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க டில்ட்டிங் பண்ணுறதுக்கு. மற்ற கிரைண்டர்ல 2 பக்கமும் நாப் கொடுத்துருப்பாங்க, இதில் ஒரு சைடு மட்டும்தான் நாப் கொடுத்துருந்தாங்க. இப்போ வாங்க சீக்கிரமா நம்ம போய் இன்னொரு கிரைண்டர், சின்ன குட்டி கிரைண்டரை போய் பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கே உங்களுக்கே தெரியும் பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. இதுக்குள்ள இன்னொரு பாக்ஸ் வேற இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு அவங்க வந்து பேக்கிங் பயங்கர பக்காவா பண்ணியிருக்காங்க. ஷிப்பிங் சார்ஜ் வந்து 600 ரூபாய் கேட்குறாங்க. அதுக்கு ஒருத்துன்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்க, ரொம்ப ரொம்ப கியூட்டான ஒரு மசாலா கிரைண்டர் வந்து இவங்க வந்து நமக்கு இது கூடவே கொடுக்காங்க. இதுக்கும் அந்த இது இது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கு, கீழே போட்டாலும் உடையாதுன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் இது ஓப்பன் பண்றதுக்கு எவ்வளோ ஒரு வேலையா இருக்குன்னு பாருங்க. குட்டி குட்டி ரொம்ப குட்டி கல் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஆனால் நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவும் தான் இருக்கு, ரொம்ப எல்லாம் வெயிட்லெஸ்ஸாலாம் இல்லை. கிரானைட் கல் இது. இந்த கல் பார்த்தீங்கன்னா குட்டி ட்ரம்மு தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் துருவிட்டு அப்படியே சட்னி அரைச்சிக்கலாம். அப்புறம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ரிவ்யூ நான் வந்து எடுத்திருக்கேன். சீக்கிரமாக நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, அந்த கிரைண்டரை எடுத்துட்டு இது மேலே இதை வச்சு இதுக்கு வந்து இந்த கல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை மாட்டிட்டு மேலே வந்து இந்த டைட் வைக்கிறதுக்கு வந்து 2த்துக்குமே ஒரே இதான் கொடுத்துருக்காங்க. இது நான் சும்மா அவசரத்தில் இந்த மாதிரி செஞ்சு காமிச்சிட்டேன். நாங்கள் டில்ட்டிங் பண்ணி காமிச்சிட்டோம். நம்ம கல் மாட்டிட்டு மாட்டினா தான் நமக்கு செக்யூர், இல்லைன்னா கல் உருவி கீழே விழுந்துடும் இந்த ட்ரம்மு. பாருங்க, இப்போ அந்த குழம்புகளுக்கு கிரேவிக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் நிறைய அரைக்கணும் அப்படின்னாக்க கொஞ்சமா இருந்தால் கூட இதில் அரைச்சிக்கலாம். 2த்துக்குமே ஒரே இதுதான். இந்த தேங்காய் துருவி வந்து அதுக்கும் போட்டுக்கலாம், அந்த பிரேண்டு பெருசுக்கும் போட்டுக்கலாம், சிறுசுக்கும் போட்டுக்கலாம். இதுலயே தேங்காய் துருவிட்டு அப்படியே நம்ம பொரிக்கடலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இது என்ன 2 ட்ரம்மு தானே சொன்னேன், இது என்னன்னு பாக்குறீங்களா? இது சர்ப்ரைஸ் கிஃப்ட்.
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த gift பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டா அழகா இருந்துச்சு. பார்க்கறதுக்கே பாருங்க, இதுக்கும் ஒரு தனி பாக்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. எதிர்பார்க்கவே இல்லை இந்த கிஃப்ட்டை நான். ஹண்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து சர்விங் பவுல் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நான் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆர்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் இல்லை அப்படின்னு சொல்லி தான் எனக்கு நோட்டிஃபிகேஷன்ல இருந்துச்சு. பட் ஆனால் எனக்கு வந்து இவங்க அனுப்பியிருந்தாங்க. அதனால எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அவங்க சொன்னது வந்து வேற கிஃப்ட்டுன்னு இன்னொன்று சொல்லியிருந்தாங்க. அதுவுமே டேட்டு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆல்ரெடி இந்த கிஃப்ட் வந்து எனக்கு இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க ஆல்ரெடி கிரைண்டரு மிக்சி எல்லாம் வாங்கியிருக்கனால அவங்க ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்களாம், எங்ககிட்ட நிறையா பர்ச்சேசிங் பண்ணுறவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் இந்த ஹண்டி வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எங்கள் அண்ணா சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மீனாட்சி அண்ட் மீனாட்சிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம கிரைண்டரோட ரிவ்யூ வந்து அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். வீடியோ ரொம்ப லென்த்தியாக போய்கிட்டு இருக்கு. அப்புறமா அந்த ரிவ்யூ வீடியோவில் இந்த கிரைண்டர் வந்து எவ்வளோ அரிசி ஆட்டுது, என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வீடியோ போடுறேன். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.